நல்லா காது கேட்குற ஒருத்தரால் 20 ஹெர்ட்ஸ்லேருந்து 20,000 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி வந்து கேட்க முடியும். இதே வந்து காது குறைவாக கேட்குற ஒரு 80 வயசில் இருக்க ஒருத்தரால் 2000 ஹெர்ட்ஸ்லேருந்து 8000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் கேட்க முடியும். இந்த 2000 to 8000 ஹெர்ட்ஸ் வந்து காது கேட்குற எல்லாராலையும் கேட்க முடியும். ஸோ அந்த சத்தம் தான் இது. அதே வந்து 20,000 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சியை வந்து 18 வயசு கீழே இருக்க ஒருத்தராலையும் கேட்க முடியாது. அந்த சத்தம் தான் இது. உங்களுக்கு கேட்குதான்றது செக் பண்ணி பாருங்க. 40லேருந்து 50% 75 வயசுல இருக்கிறவங்களுக்கு வந்து காது கேட்குற திறன் வந்து குறைவாக தான் இருக்கும். பட் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா WHO ரிப்போர்ட் படி 100 கோடி யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து காது கேட்காத போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு WHO சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் WHO வந்து 100 கோடி யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து காது கேட்காத போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்து நம்மளால ஏன் 20,000 ஹெர்ட்ஸை வந்து கேட்க முடியல. அது மட்டும் இல்லாத உங்கள் வயசுக்கு ஏற்ற காது கேட்குற திறன் வந்து உங்களுக்கு இருக்குதா அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு டெஸ்ட் பண்ண போகிறோம். Hi, this is Augustine. Welcome to Mr. NEDS. WHO ரிப்போர்ட் படி 100 கோடி யங்ஸ்டர்ஸுக்கு வந்து காது கேட்காத போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து 19 மினிட்ஸ்க்கு மேலே யாரெல்லாம் வந்து ஹெட்செட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து காது கேட்காத போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் தான் வந்து காது கேட்காத போகிறதுக்கு வந்து ரீசனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னும் ஒரு 4 பேராமீட்டர்ஸும் சேர்த்து சொல்கிறாங்க. என்னென்ன பேராமீட்டர் பார்த்தீங்கன்னா, பேராமீட்டர் நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான சத்தத்தை வந்து கேட்குறது. அதிகமான சத்தம்னா வந்து நம்ம வீட்டில் ஹோம் தேட்டரை வந்து ரொம்ப சத்தமாக வச்சு கேட்குறதோ, இல்லை வந்து ஒரு ஏரோப்ளைன் போகிற சத்தத்தை வந்து நியர்பை நின்று கேட்குறதோ, இதெல்லாம் வந்து அதிக சத்தத்தை கேட்குறது. ஸோ இந்த அதிக சத்தத்தை கேட்கறதுனால வந்து காது கேட்காத போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேராமீட்டர் நம்பர் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட பேரண்ட்ஸ்க்கோ இல்லை நம்மளோட கிராண்ட் பேரண்ட்ஸ்க்கோ வந்து சீக்கிரமாகவே வந்து காது கேட்குற திறன் வந்து குறைஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருந்தாலும் நம்ம சீக்கிரமாக வந்து காது கேட்குற திறன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். பேராமீட்டர் 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற மெடிசன்ஸ் வந்து ஒரு சில மெடிசன்ஸ் தவறாக எடுத்திருந்தாலோ, இல்லை அந்த மெடிசனில் வந்து காது கேட்குற திறனை வந்து குறைக்கிற அளவுக்கு வந்து ஒரு சில கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருந்தாலோ நம்ம காது கேட்குற திறன் வந்து குறைஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. பேராமீட்டர் 4 என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காதில் ஏற்படுற ஒரு சில டிசீஸ், அதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும் இல்லை பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை வந்து இது ரொம்ப காலத்துக்கு வந்து நம்ம அதை வந்து ட்ரீட் பண்ணாத விடும்போது நம்ம காதில் இருக்க ஒரு சில ஆர்கன்ஸ் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நமக்கு வந்து காது கேட்குற திறன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நார்மலாக வந்து நமக்கு வயசாக காது கேட்குற திறன் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ சொன்ன விஷயங்களை வந்து எது வந்து ஸ்பெசிஃபிக்காக யங்ஸ்டர்ஸோட காதை வந்து டேமேஜ் பண்ணது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த அதிக சத்தத்தை வச்சு கேட்கறதுனால, இந்த அதிக சத்தத்தை வச்சு கேட்டு நமக்கு ஏற்கனவே வந்து காது வந்து டேமேஜ் ஆயிருந்தாலோ, இல்லை வந்து நம்ம காது கேட்குற திறன் வந்து நமக்கு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இல்லாத இருந்திருந்தாலோ, இப்போ நான் ஒரு சில சவுண்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்ட போகிறேன். அந்த சவுண்ட்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து இந்த ஏஜ்க்கு வந்து இந்த சத்தத்தை வந்து கேட்க முடியும்னு இருக்கும். ஸோ அந்த ஏஜுக்கு ஏற்ற சத்தத்தை வந்து உங்களால் கேட்க முடியுதா அப்படின்றத வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2000 ஹெர்ட்ஸ்லேருந்து 8000 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி வந்து நார்மலாக காது கேட்குற யாராக இருந்தாலும் வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இதே வந்து 10,000 ஹெர்ட்ஸ் வந்து போனால் இது வந்து யாருக்கெல்லாம் அப்படின்னு கேட்குன்னு பார்த்தீங்கன்னா 60 வயசு குறைவாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த 10,000 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி வந்து கேட்கும். அந்த சத்தம் தான் இது. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 12,000 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி. ஸோ இந்த 12,000 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி வந்து 50 வயசு குறைவாக இருக்கவங்களால மட்டும்தான் கேட்க முடியும். 50 வயசுக்கு மேலே இருக்கவங்களால வந்து கேட்கறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. அந்த ஃப்ரீக்வன்சி தான் இது. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 14,000 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி. இந்த ஃப்ரீக்வன்சி வந்து 40 வயசு குறைவாக இருக்கவங்களால மட்டும்தான் கேட்க முடியும். அப்படி 40 வயசுக்கு மேலே இருக்கவங்களால கேட்க முடிஞ்சதுன்னா வந்து அவங்க காது ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த ஃப்ரீக்வன்சி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 16,000 ஃப்ரீக்வன்சி. ஸோ 16,000 ஃப்ரீக்வன்சியை வந்து 30 வயசுக்கு குறைவாக இருக்கவங்களால மட்டும்தான் கேட்க முடியும். 30 வயசுக்கு மேலே இருக்கவங்களால கேட்க முடியாது. ஸோ இந்த சத்தத்தை இப்போ கேட்டு பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 18,000 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி. இந்த சத்தத்தை வந்து 25 வயசுக்கு கீழே இருக்கவங்களால மட்டும்தான் வந்து கேட்க முடியும். 25 வயசுக்கு மேலே இருக்கவங்களால கேட்கறதுக்கு வந்து வாய்ப்புகள் குறைவு. ஸோ இந்த சத்தத்தை இப்போ கேட்டு பாருங்க.
ஸோ ஃபைனலாக டாப் மோஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 19,000 to 20,000 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி. ஸோ இந்த ஃப்ரீக்வன்சியை வந்து 18 வயசு கீழே இருக்கனால மட்டும்தான் வந்து கேட்கவே முடியும். என்னால் கேட்க முடியல, உங்களால் கேட்க முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட ஏஜுக்கு தாண்டி இருக்க ஃப்ரீக்வன்சி வந்து உங்களால் கேட்க முடிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த சத்தத்தை இப்போ கேட்டு பாருங்கள். 20,000 ஹெர்ட்ஸ் வந்து ரொம்ப ஹை ஃப்ரீக்வன்சி அப்படின்றதுனால வந்து சின்ன குழந்தைங்களால மட்டும்தான் வந்து இந்த ஃப்ரீக்வன்சி வந்து கேட்க முடியும். 10 வயசுக்கு மேலே இருக்க ஒருத்தரால கூட வந்து இந்த 20,000 ஹெர்ட்ஸ் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இந்த சத்தத்தை இப்போ கேட்டு பாருங்க. ஸோ ஏன் வந்து நம்மளால இந்த 20,000 ஹெர்ட்ஸ் வந்து கேட்க முடியல, இல்லைனா வந்து நம்ம ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஏன் நம்மளோட ஃப்ரீக்வன்சி லெவலில் வந்து நம்மளால கேட்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய காதை வந்து 3ஆக பிரிக்க முடியும். அவுட்டர் இயர், மிடில் இயர், இன்னர் இயர்னு சொல்லிட்டு. இந்த இன்னர் இயருக்குள்ளே வந்து ஒரு நத்த மாதிரி, அதாவது ஸ்னேல் மாதிரி இருக்க ஒரு ஷேப் இருக்க ஒரு ஆர்கன் ஒன்று வந்து இருக்குது. இந்த ஆர்கனோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து காக்லியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காக்லியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மைக்ரோஸ்கோபிக் லெவலில் இருக்க ஹேர் செல்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ இந்த ஹேர் செல்ஸ் பார்த்திங்கன்னா வந்து பிறக்கும்போது நமக்கு எல்லாருக்கும் வந்து 16,000 ஹேர் செல்ஸ் வந்து இருக்கும். ஸோ காலப்போக்கில் நமக்கு வயசாக இந்த ஹேர் செல்ஸ்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். பட் யங்ஸ்டர்ஸாக இருக்கும் போதோ இல்லை ஏதோ ஒரு பீரியடில் வந்து லவுடான சத்தத்தை வந்து நம்ம கேட்கும்போது இந்த ஹேர் செல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து டேமேஜ் ஆகும். பட் பெர்மனெண்ட்டாக டேமேஜ் ஆகுது, டெம்பரவரியாக தான் டேமேஜ் ஆகும். பட் ரொம்ப சத்தத்தை ரொம்ப நேரம் நம்ம கேட்கும்போது இந்த ஹேர் செல்ஸ் எல்லாமே வந்து பெர்மனெண்ட்டாகவே டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக. பெர்மனெண்ட்டாக டேமேஜ் ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு காது கேட்குற திறன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதிக சத்தத்தை கேட்கறதுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் செல்ஸ்ல வந்து நிறைய ஹேர் செல்ஸ் வந்து டேமேஜ் வந்து சீக்கிரம் ஆயிடும். பட் எவ்வளவு அதிக சத்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நார்மலா ஒருத்தரால வந்து 65 டெசிபல் வந்து கேட்டா காதுல ஒன்றும் பிரச்சனை வராது. இந்த டெசிபல்னா என்னன்னு பார்த்தா நம்ம எப்படி வந்து தண்ணியை வந்து லிட்டர்ல வந்து மெஷர் பண்றோமோ அதே மாதிரி சவுண்டை வந்து டெசிபல்ல தான் மெஷர் பண்ணுவாங்க. ஸோ 65 டெசிபல் வந்து சேஃபான சவுண்டு தான். பட் அதே வந்து 85 டெசிபல் போச்சுன்னா 85 டெசிபல் வந்து 8 hours தொடர்ந்து கேட்டால் போதும் நம்ம காதில் இருக்க ஹேர் செல்ஸ் வந்து டேமேஜ் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். பட் இதே வந்து ஒரு ஸ்டெப் ஃபர்தராக போய் 100 டெசிபல்ஸ் வந்து நம்ம கேட்க ஆரம்பிச்சோன்னா நம்ம காதில் இருக்க ஹேர் செல்ஸ் வந்து 15 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து டேமேஜ் ஆகிடும். பட் இதே வந்து 120 டெசிபல் சத்தத்தை வந்து நம்ம கேட்டோம்னா நம்ம காது வந்து பெர்மனெண்ட்டாகவே சீக்கிரமாக டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து 15 மினிட்ஸ்லாம் தேவையில்லை, லெஸ் தென் 15 மினிட்ஸே போதும் நம்ம காதை வந்து சீக்கிரமாக டேமேஜ் பண்ணிடும். இதில் இந்த டெசிபல்லாம் சொல்கிறீங்க, பட் இதை வந்து எப்படி மெஷர் பண்ணி பார்க்க முடியும் நம்மளால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மார்ட் ஃபோன்லேயே வந்து இதை மெஷர் பண்ணுறதுக்கு நிறைய அப்ளிகேஷன் இருக்குது. அதை வந்து நான் வந்து கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். அதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு வேளை வந்து ஒரு ஹோம் தியேட்டர் யூஸ் பண்ணாலோ, இல்லை ஒரு க்ரௌடான பிளேஸில் போனாலோ, இல்லை வந்து சத்தம் அதிகமாக இருக்க எக்ஸ்போஷருக்கு வந்து நீங்கள் போனாலோ இந்த ஆப்பை யூஸ் பண்ணி அந்த இடத்துல எவ்வளோ நேரம் ஸ்டே பண்ணோம், இந்த சத்தத்தை வந்து நம்ம காது கேட்கலாமா அப்படின்றத வந்து நீங்கள் டிட்டர்மைன் பண்ணி அனலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம காதை பெஸ்ட்டாக எப்படி வந்து பாதுகாக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து சத்தம் அதிகமாக இருக்க பிளேசஸ் வந்து போகிறத வந்து நம்ம குறைச்சிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறத வந்து 90 மினிட்ஸ்க்கு வந்து லெஸராக வந்து யூஸ் பண்ணணும். சத்தம் எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 60% தான் வைக்கணும். 100% வச்சு கேட்குறது வந்து தவிர்க்கணும். ஸோ நான் ஏர்லியராக ப்ளே பண்ண அந்த ஃப்ரீக்வன்சிலாம் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்தா அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்க காது கேட்குற திறன் இருக்கான்னு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.